கொரோனா வந்துட்டு போயிடுச்சு. ஆனா இன்னும் எனக்கு மூச்சு வாங்கிக்கிட்டு இருக்கு, இருமல் வருதுன்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பா வாய்ப்பு இருக்குங்க. இது பேரு தான் லாங் கோவிட் சிண்ட்ரோம்னு சொல்லுவாங்க. நெறைய பேருக்கு கொரோனா வைரஸ் லங்ஸ்ல வந்துட்டு போனதுக்கு அப்புறம் கூட லங்ஸ்ல நெறைய விதமான டேமேஜஸ், ஸ்காரிங்ஸ் இதெல்லாம் நடக்குது. இதனால நம்மளுக்கு கொஞ்சம் ஆக்ஸிஜன்ஸ் கம்மியாகுது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா காஃப் ரொம்ப நாளா இருக்கு. சில பேர் ரொம்ப நாளா மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே இந்த லாங் கோவிட் சிண்ட்ரோமோட அறிகுறி தான். உங்களுக்கு இந்த மாரி ஏதாவது அறிகுறி இருந்ததுன்னா, இன்னைக்கே கண்டிப்பா உங்க நுரையீரல் டாக்டர், பல்மனாலஜிஸ்ட்ட பாருங்க. ஒரு வாட்டி லங்ஸ ஸ்கிரீன் பண்ணி பார்ப்போம். எப்படி ப்ராப்ளம் இருக்கு, ஸ்காரிங் இருக்கா, என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுங்க. அதனால கோவிட ஜெயிப்போம். லாங் கோவிட் சிண்ட்ரோம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம உடனே செக் பண்ணிக்கிறது தான் நல்லது.